Hi guys, welcome today. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. ஸோ கைண்ட்லி ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் நவ். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்ருக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சென்னைக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கும்போது மகாபலிபுரத்தில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜில் அந்த பிரிட்ஜுக்கு அடியில் இந்த ரிவர்ஸ் ஃபுல்லாக வந்து ஜாம் ஆகிருந்தது. ரொம்ப அதிகப்படியான ஒரு கல்லோல எட்டியிருந்தது. ஸோ அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க கைஸ். ஸோ என்னோட சேர்ந்த நீங்களும் இந்த காட்சியை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கைஸ். ஸோ எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து அந்தளவுக்கு மழை பெஞ்சிருக்கு கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ கைஸ். தேங்க்ஸ்.